ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். ஆனால் ஆமாங்க, நம்ம செங்கல்பட்டுலேயே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நீர்வீழ்ச்சி பொருட்காட்சி, அதாவது வாட்டர் ஃபால்ஸ் எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இன்னைக்கு. இந்த பொருட்காட்சி திருப்பூர் கூட்ரோட்ல இருந்து ஒரு அரௌண்ட் 1 கிலோமீட்டர் டிராவல் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடில் சிட்டி யூனியன் பேங்க் பக்கத்துலேயே இருக்குங்க. இன்னைக்கு தாங்க ஸ்டார்டிங் டேட்டு. நாங்கள் போயிருந்தப்ப அடல்ட்ஸ்க்கு ஒரு 2-3 அந்த ரைட்ஸ் இருந்துச்சுங்க, ஜெயின் ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் கிட்ஸ்க்கு இந்த சாம்போலின், இந்த செயின், அப்புறம் ஒரு 4-5 ரைட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் அந்த கேம் ஸ்டால்ஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஃபுட் ஸ்டால்ஸ் இருந்துச்சு. நான் சொல்றது இன்னைக்கு சண்டே 19th ஜூலைக்கான அப்டேட் தாங்க. போக போக அந்த ஸ்டால்ஸ் அப்புறம் ரைட்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த வெட்னஸ்டே போல அந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி அந்த செட்டப்லாம் ரெடி ஆகிடும்னு சொன்னாங்க. இந்த எக்ஸிபிஷன் ஆகஸ்ட் 2nd வீக் வரைக்கும் கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்ல போட்டு இருந்துச்சுங்க. அதுல இடையிலேயே நமக்கு 2-3 சண்டே வந்துடும். அப்புறம் வீடியோஸ்ல கூட போகலாம் நினைக்கிறேன். ஈவினிங் டைம்ல போனா ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குறிப்பா கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே பார்க்குற இந்த ஸ்னோ வேர்ல்டு, அப்புறம் சம் ஹாரர் தியேட்டர்ஸ், 3D தியேட்டர்ஸ்லாம் அந்த எக்ஸிபிஷனில் கடைசி எண்டில் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் செங்கல்பட்டில் ஏதாவது ஸ்னோ வேர்ல்டு செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல. 3D ஷோ அந்த தியேட்டரும் இருக்குது. அப்புறம் இந்த ஹாரர் தியேட்டர் இல்லாமல் அந்த மேஜிக்கல் மிரர்ஸ் சொல்லிட்டு ஒரு தியேட்டர் இருக்குது. அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் வரிசையாக இருக்குது. அந்த சாட் ஐட்டம்ஸ், பஜ்ஜி போண்டா, அப்புறம் மற்ற ஸ்நாக்ஸ்லாம் எக்ஸிபிஷனுக்குள்ளாரியே இருக்குது. ஃபேமிலியாக போனீங்கன்னா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் ரைட்ஸுமே நான் சொன்னது போல் ஓரளவுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குங்க. தசரா அளவுக்கு இருக்காது, ஆனால் ஒரு வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சி செட்டப்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னா ஒரு வெட்னஸ்டே மேலே போங்க. ஷோஸ்லாம் எப்படி ரெடி ஆகும் எனக்கும் தெரியல. இந்த தகவல்கள்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.